பிள்ளைய பிடிச்சிருக்கு தானே உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப நெசமா இன்றைக்கு தானே முதல்ல பாக்குறீங்க? ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது முதல்ல பார்த்த மாதிரி ஒவ்வொரு பார்க்கணும் சார். கண்டிப்பா. பிள்ளை நீங்க சொல்லுங்க, தம்பி உமேஷை பிடிச்சிருக்கு தானே? நல்ல பலத்தி சத்தமா சொல்லுங்க. பிடிச்சிருக்கு. உமேஷை அப்படித்தானே கூப்பிடுவீங்க? இல்ல மாமான்னு கூப்பிட போறீங்களோ, பேபின்னு கூப்பிட போறீங்களோ? நல்ல வடிவா கூப்பிடுங்க, ஒரு எல்லாரும் கேட்கட்டும் நீங்க என்ன கூப்பிடுறீங்கன்னு. ஓகே. என்னுடைய தந்தையை போல இன்டெலிஜென்ட்டாக அப்பா, என்னுடைய தாயை போல கிளவராக வாழ்க்கை நடத்த உமேஷிடம் வேண்டி நிற்கின்றேன். சகல சௌபாகியதா பல சித்திரஸ்து.